ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சளி இருமலுக்கு வீட்டு மருந்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 2 கற்பூரவள்ளி இலை, 1 வெத்தலை, அதை அப்படி பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், இதை நல்லா தட்டி போட்டுக்கலாம். அப்புறம் 1 துண்டு இஞ்சியையும் எடுத்து தட்டி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக அதில் மஞ்சள் தூள் சேர்க்கணும். எல்லாத்தையும் கலக்கி இந்த 1½ கிளாஸ் தண்ணி வந்து ஒரு 3/4 கிளாஸ் வத்துற அளவுக்கு குறைஞ்ச தீயில வச்சு நல்லா காய்ச்சி வடிகட்டி 1 ஸ்பூன் தேன் கலந்து வெதுவெதுப்பான சூட்டில் குடிக்கணும். சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அளவை குறைச்சி கொடுக்கணும். பெரியவங்க கொஞ்சம் அதிகமாக குடிச்சிக்கலாம். ரொம்ப நாளாக நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி எல்லாமே நல்லா குணமாயிரும். அப்படி மேஜிக் மாதிரி அப்படியே இருமல் சளி எல்லாமே காணாமல் போயிடும். அதிகமாக சளி இருமல் இருக்கிறவங்க கூட 2 நாளைக்கு இதே போல் செஞ்சு குடிக்கலாம். தேங்க்யூ.